இதில் இருக்கக்கூடிய சாம்ஸ் மோட்டார் கேரேஜ் தாங்க வந்திருக்கும். போன வீடியோவில் இவங்க ஷாப்பில் ஃபுல்லாக ரெடியான கார்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் என்னென்ன கார்ஸ்னால் சர்வீஸ்க்கு வந்திருக்கு, பெயிண்டிங் வந்திருக்குன்னுலாம் பார்ப்போம்னா இது சொல்லிடுங்கண்ணா. இந்த Volkswagen Vento ஆல்மோஸ்ட் ஒரு 1,20,000 கிலோமீட்டர் ட்ரிவன் ஆயிடுச்சு. இத்தனை கிலோமீட்டர் ஓட்டினாலே இதில் வர ரேண்டமான கம்ப்ளைண்ட் எல்லா Volkswagen குரூப் ஸ்கோடாவில் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர்ஸ் கம்ப்ளைண்ட் வரும், EGR கம்ப்ளைண்ட் வரும் இந்த கிலோமீட்டர்ஸ்க்கு. ஸோ ரேண்டமாக பார்த்தீங்கன்னா இந்த கிலோமீட்டர் வரும்போது ஃபஸ்ட்டு டைமிங் செயினை ஃபஸ்ட்டு மாற்றிடணும். நெக்ஸ்ட்டு 4 இன்ஜெக்டரில் வந்து சர்வீஸ் பண்ணி போட்டே ஆகணும். இல்லைனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்மோக் கலர் ஆரம்பிச்சிடும். வண்டி வரும்போதே நம்மகிட்ட ஃபுல்லாக ஸ்மோக் தான். ஓகே. ஸோ வெளில போயிருக்காங்க, அவங்க கொடுத்த கொட்டேஷன் செட் ஆகாமல் நம்மகிட்ட வந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த இன்ஜெக்டர் ஃபெயிலியர் இருக்கோ அந்த இன்ஜெக்டர் நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு டர்போவும் கம்ப்ளைண்ட் இருக்குது. டர்போவும் நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற பிளானில் தான் இருக்கேன். ஸோ டர்போ ஃபுல்லாக மாற்றாமல் வெறும் கோர் மட்டும் மாற்றினாலே போதும். ஸோ கம்ப்ளீட்டாக டர்போ மாற்றாமல் ஒரு 60,000 கிட்ட போயிடும். நம்ம கோர் வரைக்கும் மாற்றலாம், அது ஒரு 10 to 12,000 முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் EGR இதில் நான் கம்பல்சரி மாற்றிடுவேன். EGR அண்ட் இன்ஜெக்டர் டர்போ இது மூணுத்தையும் மாத்தினா இதில் இருக்கிற ஃபால்ட்டே அரெஸ்ட் ஆகிடும். வெளியே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 lakhs வரும்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமருக்கு நான் ஒரு 1 lakh கொடுத்துருவோம். கம்ப்ளீட் ரெஸ்டோரேஷன். இது கம்ப்ளீட்டாக ஃப்ளட்டான வெஹிக்கிள். வண்டியை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கஸ்டமர் ஸ்டார்ட் பண்ணதில் சாட்டிஸ்ஃபை ஆனதுனால கஸ்டமர் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி எனக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் கொடுங்கன்ட்டாரு. ஆல்மோஸ்ட் கோட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வாங்குற கண்டிஷன் ரேட்டுக்கு போயிடுச்சு. ஃப்ளட் வண்டி ரெடி பண்ணுற காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh கொடுத்துருந்தோம். பட் ரெஸ்டோரேஷன் எல்லாம் சேர்த்து ஆல்மோஸ்ட் 2 lakhs கொடுத்தோம். பரவாயில்ல, எனக்கு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த வண்டி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானே கஸ்டமர் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கினா 3 lakhsக்கே இருக்கும், பண்ணாதீங்கன்னு. இல்லை எனக்கு கம்பல்சரி பண்ணியே ஆகணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த கோட்டுக்கு ஓகே சொல்லி கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிங்கரிங் எல்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் கண்டிஷன் இருக்குது. ஒரு 1 weekல பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கை முடிச்சு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம். ஷிஃப்ட் வந்து நமக்கு வந்து பெட்ரோல் வெஹிக்கிள் என்ன கம்ப்ளைண்ட்காக வந்திருக்குன்னா வண்டி கஸ்டமர் வந்து வாட்டர் லெவல் பார்க்காம போட்டிருக்காரு. ஸோ வண்டி வந்து ரேடியேட்டர் வழியாக இங்கே ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும், ரேடியேட்டர் வழியாக வந்து தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துட்டு இருக்கு. வந்து கஸ்டமர் பார்க்கலாம் அப்படியே ஓடுறதுனால இன்ஜின் ஃபுல்லாக சீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரீபோர் தான் பண்ணி ஆகணும். இது ஃபுல்லாக பிரிக்க போகிறேன். இன்ஜின் ஃபுல்லாக பிரிச்சுட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 weekல ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அவ்வளோ இது என்ன கம்ப்ளைண்ட் ட்ராக்ஷன் சிம்பிள் ஏறிடுது, அந்த பிரேக் பேட் வந்து கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒரு 100ல் போயிட்டு பிரேக் அடிக்குமா பார்த்தீங்கன்னா நல்லா வாப்லிங் இருக்குது, ரேட்லிங் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 4 ரோட்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணி ஒரு பேட் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ட்ராக்ஷனுக்கு வந்து ஒரு சின்ன கோடிங் தான், அந்த கோடிங் கரெக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் வாட்டர்ஸ் பண்ணி வண்டி டெலிவரி கொடுத்துருங்க. LDயில் பார்த்தீங்கன்னா 7 சீரிஸில் பார்த்தீங்கன்னா ஏர்மேட்டிக் கம்ப்ளைண்ட்காக நம்ம கிட்ட வந்திருக்கு. ஓகே. ஸோ இதில் 2 ஏர்மேட்டிக் பலூன்ஸுமே ஃபெயிலியர். இதில் வந்து என்னன்னா கம்ப்ரஸர் ஒர்க் ஆகும், பேங்க்கில் வந்து டேங்க் ஒன்று வரும். ரெண்டுமே நல்லா இருக்குது. ஏர்மேட்டிக் தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த இஷ்யூ வச்சுக்கிட்டு கஸ்டமரால் வந்து லாங் எங்கேயும் ஓட்டவே முடியாது. ரோட்டில் இதோட சர்ஃபேஸை பாருங்கள், இந்த சர்ஃபேஸை வச்சுட்டு ஓட்டவே முடியாது. எல்லாமே தட்டும், எல்லாத்தையும் தட்டும். ஸோ இது ப்ராடக்ட்டும் கஸ்டமருக்கு வந்து எஸ்டிமேட் கொடுத்துட்டு அட்வான்ஸ் வந்து போகிறேன்னு இருக்காரு. பண்ணாங்கன்னா ஒரு வித்தின் ஒரு 5 to 10 daysக்குள்ளே மேக்ஸிமம் கொடுத்துருவோம் டெலிவரி. அங்கே போனால் எனக்கு இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை வெஹிக்கிள் இருக்காது, என்ன மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது எனக்கு நான் பார்த்து வச்சுக்கிட்டேன். ஸோ நான் செலவு பண்ணாலும் என் வீட்டில் ஒரு வண்டி வந்து இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை. அட்டாச்சாக இருக்கனால அவங்க அந்த பாதி பேர் இந்த மாதிரி FC வெஹிக்கிளை வந்து ரெடி பண்ணுறதுக்கு காரணமே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. எனக்கு பெரிய செலவெல்லாம் எதுவும் வைக்கிறது இந்த வெஹிக்கிள்ஸ். ஸோ இதை நான் வந்து பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. வெளியே போய் நான் 1 லட்ச ரூபா வாங்க போனால் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்னு தெரியலையே, இதே பண்ணிக்கிறோம் சொல்லி